ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சென்னை சோழிநல்லூர்லேருந்து கலை சூவிங் மிஷின் மெக்கானிக் பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பவர் மிஷின் பார்க்க போகிறோம். சிங்கரோட பவர் மிஷின் பார்க்க போகிறோம். அதுவும் டேரக்ட் டிரைவ் மிஷினை வந்து நான் இன்றைக்கி ஃபுல் ரிவ்யூ வந்து போட போகிறேன். நிறைய பேருக்கு இந்த மிஷினில் நிறைய டவுட் இருக்குது. அதை வந்து இன்றைக்கி நான் 1 by 1 ரொம்ப பொறுமையாக கிளியராக சொல்ல போகிறேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எல்லா மாடலுமே அவைலபிளாக தான் இருக்குது. நான் எப்பயுமே எல்லா வீடியோவும் சொல்லிட்டு வரதா. நம்மகிட்ட முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா பஜாஜ் ஃபைனான்ஸ் இருக்குது. யாருன்னா இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா பஜாஜ் ஃபைனான்ஸில் வந்து எங்கள் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். பஜாஜ் ஃபைனான்ஸ் நான் உங்களுக்கு இஎம்ஐயில் பண்ணி கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த வீடியோவை மிஷினை ஆன் பண்ணிவிட்டு என்னென்ன ஃபியூச்சர்ஸ் கொடுத்துருக்காங்கன்றதை 1 by 1 நான் சொல்கிறேன். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நூல் போட்டு தச்சு உங்களுக்கு நான் காட்டுறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மிஷினோட வியூ வந்து நம்ம பார்த்துடலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கரோட சீல் வந்து கொடுக்குறாங்க. இங்கே கீழே இதிலேயே வந்து பார்த்தீங்கன்னா மிஷினோட மாடல் நம்பரும் எழுதியிருக்கு 141G. இதில் சீரியல் நம்பரும் அட்டாச் பண்ணி கொடுத்துருப்பாங்க அதில் பேட்ச்லேயே. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாபின் செக்ஷன் வந்து பார்த்துட்ருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பாபின் ஒயின் பண்ணுறதுக்கானது. இது எல்லாமே வந்து டென்ஷன் செட், நூல் போட்டு தைக்கிறதுக்கானது. முன்னாடி நூல் போட்டு நம்ம தைக்கிறதுக்கான ஆப்ஷன் வந்து ஃப்ரண்ட் சைடில் கொடுத்துருக்காங்க. இதோட ஃப்ரண்ட் பிளேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கர் சீலோட கொடுத்துருப்பாங்க. இங்கே கொடுத்துருப்பாங்க. இதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா மிஷினோட பேக் சைடில் ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கர் ஒரிஜினாலிட்டின்றதை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிங்கரோட இந்த கண்ட்ரோல் பாக்ஸ் கீழே வந்து பார்த்தீங்கன்னா சிங்கர்னு சொல்லிட்டு டைப் பண்ணியிருப்பாங்க. ஃபேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைப் இருக்காது. ஒரிஜினாலிட்டியில் மட்டும்தான் டைப் கொடுத்துருப்பாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த டைப் இருந்தால் தான் சிங்கர் ஒரிஜினாலிட்டின்னு அர்த்தம். அடுத்ததாக கண்ட்ரோல் பாக்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. கண்ட்ரோல் பாக்ஸில் எப்படி நான் ஃப்ளக்ஸ் சொருவது எல்லாமே உங்களுக்கு 1 by 1 நான் சொல்கிறேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெடல் சென்சார், இதில் ரொம்ப முக்கியமானது வந்து பெடல் சென்சார். அது எங்கே இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா மிஷினோட நம்ம பலகையில் வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் வந்து பெடல் சென்சார். இதனால தான் வந்து மோட்டர் வந்து ரன் ஆகுது. இதனால தான் நம்ம வந்து பெடல் மெரிக்க முடியுது. இதுதான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கண்ட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுதான் பெடல் மெரிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த ஆக்ஷன் நான் இப்போ பண்ணி காட்டணும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மிஷினோட அவுட்லுக், இதோட வியூ. இப்போ ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் வந்து நான் ஆன் பண்ணுறேன். மிஷின் வந்து இப்போ நான் வந்து ஆன் பண்ணிட்டேன். ஆன் பண்ண உடனே உங்களுக்கே தெரியும் ஒரு குத்து இறங்கி ஏறும். இது கொஞ்சம் வந்து நம்ம கவனமாக இருக்கணும். மிஷின் ஆன் பண்ண உடனே நீடில் கிட்ட வந்து கை வைக்கக்கூட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும். நிறைய கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா கை விட்டுறீங்க. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருங்க. இதில் சேஃப்டி கார்டும் கொடுத்துருப்பாங்க. பட் இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. இதில் எல்இடி லைட்டோட கொடுத்துருக்கா நல்லாவே இருக்குது. சூப்பராக நல்லா கரெக்டாக நீடில் வந்து ஃபோக்கஸ் பண்ண மாதிரி நல்லா வந்து டிம்மாக இல்லாமல் ரொம்ப பவராகவே அடிக்குது. ஒயிட் கலர் லைட் நல்லாவே இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் எரர் 07 காட்டுது. என்ன எரர் 07 பார்த்தீங்கன்னா நான் பின்னாடி வந்து கண்ட்ரோல் பாக்ஸில் பெடல் சென்சார் சொருவில் அது எப்படி சொருவுதுன்றதை உங்களுக்கு மிஷின் ஆஃப் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன். இப்போ வந்து மிஷின் ஆஃப் பண்ணிட்டேன். மிஷின் ஆஃப் பண்ண பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பவர் இருக்கும். ஏன்னா இது வந்து பவர் சேவிங்ன்றதுனால பவர் வந்து உங்களுக்கு அதிலே இன்பில்டாகவே உங்களுக்கு வந்து இருக்கும். இப்போ வந்து பெடல் சென்சார் எப்படி சொருவுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பெடல் சென்சார்லேயே நிறைய பேர் தப்பு பண்ணுறீங்க. அது ரொம்ப ஞாபகம் வச்சிங்க. இந்த பெடல் சென்சாரில் வந்து ரொம்ப மெலிசான ஒயர் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதை வந்து ரொம்ப ஹார்டாக வந்து நிறைய பேர் இது பண்ணிவிட்டு இது பிச்சிடுறாங்க. அதனால் இதை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இது பண்ணுங்கள். அதேமாதிரி இதில் லாக் கொடுத்துருப்பான். இந்த லாக்கை நீங்கள் நல்லா கவனித்து பொறுமையாக சொருவினீங்கன்னா அழகாகவே வந்து பண்ணி கண்ட்ரோல் பாக்ஸில் லாக் ஆகும். இதில் நிறைய பேர் தப்பு பண்ணுறீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லாக் வந்து நான் இந்த சைடு வச்சுருக்கேன். இங்கேயும் அதேமாதிரி கொடுத்துருப்பாங்க. லாக் சிஸ்டம் ரெண்டுமே ஜாயிண்ட் ஆகிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அழுத்தி ப்ரெஸ் பண்ணிட்டேன். ப்ரெஸ் பண்ண பிறகு சில பேர் வந்து இந்த இடத்துல வந்து இந்த கார்டை மாட்டாமல் விட்டுருங்க. அதனால் டஸ்ட்டு வந்து ஃபார்ம் ஆகும். இந்த கார்டை வந்து கன்ஃபார்ம் வந்து மாட்டுங்க. உங்களுக்கு டஸ்ட்டு ஃபார்ம் இருக்கிறதுக்கு காரணமே வந்து பார்த்திங்கன்னா இதுதான். இதை வந்து இப்படி சொருவிட்டிங்கன்னா உங்களுக்கு முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம பெடல் சென்சார் சொருவிட்டோம். இப்போ வந்து மிஷினை வந்து நம்ம ஆன் பண்ணலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மிஷின் ஆன் பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த எரர் 7 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வராது. இப்போ வந்து நான் பெடல் ப்ரெஸ் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ வந்து நான் பெடல் ப்ரெஸ் பண்ணுறேன். மிஷின் ரன் ஆகுது. அந்த பெடல் சென்சார் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கானதான். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியல. இதை வந்து தெரிஞ்சுக்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்க ஆப்ஷன்ஸ் என்னென்ன இருக்குன்றதை நான் உங்களுக்கு 1 by 1 சொல்கிறேன் பாருங்கள். முதல்ல வந்து நம்ம ஸ்பீட் ஆப்ஷன் வந்து பார்க்கலாம். ஸ்பீட் கண்ட்ரோலில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா புள்ளி படம் போட்டிருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கீழே நத்தப்படம் போட்டிருக்கோம். இதுதான் வந்து ஸ்பீட் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் டிக்ரீஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன். இப்போ வந்து ஃபுல் ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா 3700 வரைக்கும் இருக்குது. ஸ்டார்டிங் ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா 500லேருந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் ஆகும். இங்கே பார்த்திங்கன்னா 500. இப்போ வந்து நான் 500ல் வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் பெடல் ப்ரெஸ் பண்ணுறேன் பாருங்கள். என்ன தான் ஃபுல்லாக நான் பெடல் ப்ரெஸ் பண்ணாலும் இந்த ஸ்பீடு தான் போகும். இதுக்கு மேலே வந்து ஸ்பீடு ஏறாது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மிஷின் முக்கியமாக பிகினராக தைக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மிஷின் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து ஸ்பீட் கண்ட்ரோல் இருக்கிற அந்த ஒரு காரணத்தினால. ஏன்னா இந்த மிஷின் வந்து ரிவர்ஸ் ஓடாது, ஃப்ரண்ட் மட்டும் தான் சுத்தம். நம்ம ஸ்பீட் கண்ட்ரோலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பொறுமையாக வச்சுக்கலாம். நம்ம கால்லையும் கண்ட்ரோல் இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ப்ரோக்ராம்லேயும் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. அடுத்ததான் நம்ம லைட்டுக்கானது பார்க்கலாம். இது வந்து லைட்டுக்கானது மொத்தம் 3 இதுவாக கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு லோலேருந்து ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் கொஞ்சம், அதுக்கப்புறம்
ஹை அந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து 3 இதுவாக கொடுத்துருப்பாங்க. இது வந்து நல்ல விஷயம் தான். இது லைட் வந்து இங்கேயே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு தெரியும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நீடில் அப் டவுன் பொசிஷன். இது வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் நிறைய தப்பு பண்ணுறீங்க. அது எப்படின்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நீடில் அப் டவுன் இப்போ வந்து பார்த்திங்கன்னா டவுனில் இருக்குது. டவுனில் வச்சிங்கன்னா இப்போ நான் ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணி விடுறேன். நீடில் எங்கே வந்து நிற்குதுன்னு பாருங்கள். நீடில் வந்து கீழே நிற்கும். இந்த நீடில் கீழே நிற்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட். திடீர்னு ஒரு துணியை வந்து நீங்கள் டப்புன்னு ரொட்டேட் பண்ணுறீங்கன்னா இந்த நீடில் வந்து டவுனில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டவுன் பொசிஷன் வச்சு நீங்கள் ஈஸியாக வந்து தச்சிக்கலாம். இல்லை எனக்கு டாப் பொசிஷன் தான் வேணும் அப்படின்னீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னொரு தடவை நீங்கள் வந்து டிஸ்பிளேயில் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அப்புன்னு காட்டும். இப்போ வந்து நான் தச்சு வந்து நிப்பாட்டுறேன் பாருங்கள். நீடில் வந்து மேலே வந்துடும். உங்களுக்கு நீங்கள் எந்த மூட் வேணுமோ அந்த மூடில் வந்து நீங்கள் வந்து செட் பண்ணிக்கலாம். இதில் இன்னொரு ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. என்னென்னா இப்போ நான் டவுன் பொசிஷன் வந்து பார்த்திங்கன்னா வச்சுட்டேன். இப்போ நீடில் வந்து கீழே இருக்குது. இதில் வந்து பெடலையும் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நான் பெடலை பேக் சைட் ப்ரெஸ் பண்ணால் நீடில் அப் ஆகிடும். நான் டிஸ்பிளேயில் கை வைக்கல. இப்போ வந்து பாருங்கள், பேக் சைட் பெடலை ப்ரெஸ் பண்ணிட்டு நீடில் அப் ஆகிடும். இந்த மாதிரி ஆப்ஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. நான் இன்னொரு தடவை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ நீடில் வந்து டவுனில் இருக்குது. இப்போ நான் பெடல் ப்ரெஸ் பண்ணுறேன், நீடில் வந்து அப் ஆகிடுச்சு. இந்த மாதிரி ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக உங்களுக்கு ஒரு சுவிட்ச் வந்து சொல்ல போகிறேன். இது என்ன சுவிட்ச் வந்து பார்த்தீங்கன்னா நீடில் அப் டவுன் பொசிஷன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கையை சுற்றி கீழே இருக்க நூலை, பாபின் கேஸ் நூலை ரொம்ப கஷ்டப்பட்டு எடுக்கிறீங்க. அதை எடுக்கக்கூடாதுன்றதுக்காக இந்த ஆப்ஷன் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒன்ஸ் ஒரு தடவை அப்படி ப்ரெஸ் பண்ணி இன்னொரு தடவை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கீழே இருக்க அந்த பாபின் கேஸ் நூலை எடுத்துகிட்டு வந்துடும். ஸ்டார்டிங் எண்டிங்கில் ஒரு 4-5 தையல் வேணும்னா நீங்கள் பெடல் யூஸ் பண்ண வேண்டிய வேலையே இல்லை. சும்மா நம்ம கையில் இந்த மாதிரி 1 by 1 வந்து ஸ்டிச் பண்ணி நம்ம வந்து அந்த லைனை வந்து கிராஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மிஷினில் வந்து ஸ்டிச்சஸோட லென்த்துக்கான ஆப்ஷன் வந்து டயல் எங்கேயே கொடுத்துறாங்க. இதில் நிறைய பேர் தப்பு பண்ணுறீங்க. இதை வந்து சும்மா திருவுறீங்க, அந்தமாதிரி திருவாதீங்க. இதை வந்து கொஞ்சம் இந்த குறுக்கடிக்கிற ஆப்ஷனை கொஞ்சம் இப்படி பாதியாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் ரொட்டேட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து இந்த கனெக்டும் இதுக்குள்ளே கொடுத்துருக்கக்கூடிய கனெக்டும் 2 ஒன்றா இருக்கும். அதனால் வந்து இது எந்த சைஸ் வேணுமோ இதை கொஞ்சம் லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாகவே நீங்கள் திருப்பிக்கலாம். நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த டயல்லாம் உடைக்கிறாங்க. இதை கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எல்லாமே சொல்லிட்டேன் உங்களுக்கு. இப்போ வந்து ஸ்டார்டிங் வந்து பாபின் ஒயின் பண்ணுறது வந்து உங்களுக்கு வந்து நான் ஆரம்பிக்கிறேன். வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் வந்து டெஸ்ட் ஸ்டாண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஹோல்ஸில் வந்து போட்டுட்டேன். இதில் வந்து 2 நூல் கொடுத்துருக்காங்க. இந்த டெஸ்ட் ஸ்டாண்டில் 2 நூல் எதுக்குன்னா நம்ம வந்து சேம் டைம் வந்து தச்சிக்கிட்டே இருக்கலாம். இன்னொரு நூல் போட்டு நம்ம வந்து எக்ஸ்ட்ரா பாபின் ஒயின் பண்ணிகிட்டே இருக்கலாம். அந்த கீழே இருக்க பாபின் காலியான பிறகு நம்ம எடுத்து போட்டு தைக்கிற மாதிரிக்காக 2 ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். இதில் நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிறீங்க. நல்லா புரிஞ்சிங்க. இந்த ரெண்டுமே ஒன்று தான். நீங்கள் போட்டு தச்சிக்கிட்டே இருக்கலாம், இதில் பாபின் ஒயின் பண்ணிகிட்டே இருக்கலாம். 2 ஆப்ஷனாக கொடுத்துருப்பாங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து பாபின் ஒயின் பண்ணுறது எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஹோல் கொடுத்துருப்பாங்க. இந்த ஹோலில் வந்து ஃபஸ்ட்டு வந்து போட்டுங்க. இதை வந்து நிறைய பேர் வந்து ஆப்போசிட்லாம் ரொட்டேட் பண்ணுறீங்க. அப்படிலாம் பண்ண வேணாம். நான் பண்ணுற மாதிரியே ஈஸியாக பண்ணுங்கள். அந்த ஹோலில் போட்டு இந்த 2 பிளேட்டுக்குள்ளே வரணும். நிறைய பேர் கீழே மேலெலாம் போட்டுருவீங்க. அந்த மாதிரி போடாதீங்க. இந்த 2 பிளேட்டுக்குள்ளே நடுவில் வர மாதிரி போட்டுருங்க. ஃபஸ்ட்டு வந்து போட்டுட்டு நூலை இந்த மாதிரி விட்டுருங்க, ஃப்ரீயாக விட்டுருங்க. எம்டி பாபின் வந்து நான் இப்போ எடுக்கிறேன். எம்டி பாபினை வந்து ஃபஸ்ட்டு வந்து லாக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி லாக் பண்ணிக்கங்க. இந்த லாக் வந்து ரிலீஸ் பண்ணிவிட்டு லாக் பண்ணிவிடுங்க. லாக் பண்ண பிறகு ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 ஸ்டெப் நீங்கள் வந்து சுற்றிடுங்க. சுற்றின பிறகு இந்த நூல் வந்து டைட்டாக இருக்கணும். உங்களுக்கு ஃபஸ்ட்டு மெத்தட் வந்து இது தான். இந்த நூல் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கணும், டைட்டாக இருக்கணும். ரெண்டாவது வந்து நான் இப்போ வந்து லாக் பண்ணிவிட்டேன். இப்போ வந்து நான் பெடலை ப்ரெஸ் பண்ணுறேன். நான் ஸ்லோ ஸ்பீடு வச்சுக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாகவே பாபின் வந்து லோட் ஆகிட்டுருக்கு. இதுதான் வந்து பாபின் ஒயின் பண்ணுறதுக்கான மெத்தட். இதுலேயும் வந்து நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுறாங்க. அது என்னன்றதை நான் தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள். நிறைய பேர் பாபின் வந்து ரிலீஸ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து இப்படி கட் பண்ணிவிட்டு, அதாவது கையிலையோ சிசர்லையோ கட் பண்ணிவிட்டு நூலை வந்து இப்படி விட்டுறாங்க. இதனால் என்ன ப்ராப்ளம் வருன்றதை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள். இந்த நூல் நீங்கள் தச்சிக்கிட்டே இருக்கும்போது இந்த நூல் இந்தமாதிரி ஃப்ரீயாக விட்டுறதுனால உங்களுக்கு கண்ட்ரோல் பாக்ஸ்க்குள்ளே, அதாவது இங்கே கூடிய இதுக்குள்ளே ஒரு ஃபேன் கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபேன் வழியாக இந்த நூல் வந்து உங்களுக்கே தெரியாமல் உள்ளே போய் உள்ளே ஃபுல்லாக மாட்டி உள்ளே இருக்கிற அந்த போர்டை வந்து நாஸ்தி பண்ணுறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குது. அதனால் என்ன பண்ணுங்கன்னா நீங்கள் கையிலலாம் கட் பண்ணாதீங்க. இங்கேயே அழகாக நைஃப் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. நீங்கள் இங்கே நைஃப் கட் பண்ணிங்கன்னா அந்த நைஃப்லேயே வந்து கீழே வந்து அந்த நூல் வந்து லாக் ஆகிடும். காற்றுலையோ வெளியவோ வரதுக்கு சான்ஸே கிடையாது. நல்லாவே லாக் ஆகிடும். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு மெத்தட் பாபின் ஒயின் பண்ணுறதுல. இந்த தப்பை மட்டும் யாருமே பண்ணுறாது. இந்த இடத்துல லாக் பண்ணிவிடுங்க. இல்லைனா சப்போஸ் த்ரெட் ஸ்டாண்ட்லேருந்து அந்த நூலை நீங்கள் தச்சு முடிச்சதுக்கப்புறம் எடுத்துருங்க. ரொம்பவே சேஃப்டி. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நான் த்ரெட் போடுறது எப்படின்றத உங்களுக்கு சொல்ல போகிறேன் நீடில்.
ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் போட்டுட்டேன். மொத்தத்தில் 2 ஹோல் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டில் போட்டுக்குங்க, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2வதுல போட்டுக்குங்க. இந்த இடத்துல வந்து ரொம்பவே முக்கியமானது, இதில் நான் எப்படி நூல் போடுறேன்றதை பவர் மிஷினில் பாருங்கள். நூலை வந்து இந்த மாதிரி வந்து பிடிச்சிக்குங்க. இந்த 2 பிளேட்டுக்கு நடுவில் அப்போ தான் போகும், உங்களுக்கு ஈஸியாக போகும். போட்ட பிறகு இந்த ஸ்ப்ரிங்குக்குள்ளே வரணும். நிறைய பேர் இந்த ஆக்ஷன் ஸ்ப்ரிங்குக்குள்ளே போடாமலே போடுறீங்க. இந்த ஆக்ஷன் ஸ்ப்ரிங்குக்குள்ளே வந்து போட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த கிளாம்ப்லாம் மாட்டிடுங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த டேக்காப் லிவர். இந்த டேக்காப் லிவரில் வந்து நிறைய பேர் ஆப்போசிட்டாக போடுறீங்க, அந்தமாரி போடக்கூடாது. இப்படி இருந்து தான் கோக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு கிளாம்ப் கொடுத்துருப்பாங்க. இந்த கிளாம்பில் போட்டுருங்க. இங்கே வளைவாக ஒன்று கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல நீங்கள் வந்து ஒரு சுற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துடும். இதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா இங்கே ஒரு சின்னதாக கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல உங்கள் இஷ்டம், நீங்கள் போட்டாலும் போடலாம், இல்லை ஸ்ட்ரைட்டில் நீடிலே போடலாம். நான் ப்ராப்பராக பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல போடுறது ரொம்பவே நல்லது. காற்றுல அவ்வளோ சீக்கிரம் நூல் வந்து போய் உங்களுக்கு பக்கத்துலலாம் எதுவும் மாட்டிக்காது. சப்போஸ் டேபிள் ஃபேன் வச்சு நீங்கள் பக்கத்தில் தைக்கிறீங்கன்னா இந்த நூல் வந்து பக்கத்தில் போய் மாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை மாட்டாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த கிளாம்ப் கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நான் போட்டுட்டேன். இதுக்கப்புறம் நம்ம நீடிலில் கோக்கிறது மட்டும்தான் நம்மளுக்கு. இது வந்து லெஃப்ட் சைட்லேருந்து ரைட் சைடில் வர மாதிரி தான் நம்ம வந்து கோக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி கார்டு கொடுத்துருப்பாங்க. அதாவது நம்ம விரல் வந்து உள்ளே போய் மாட்டாத அளவுக்கு சேஃப்டி கார்டு கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இது இருந்ததுன்னா உங்களுக்கு த்ரெட் போடுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நல்லா ஸ்கில்டு நல்லா தைக்கிறவங்களாக இருந்ததுன்னா இந்த கார்டு வேணால் எடுத்துருங்க. இல்லை புதுசாக தைக்கிறீங்கன்னா நீங்கள் ஒரு 1 வீக்குக்காவது இந்த கார்டை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து த்ரெட் போட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாபின் கேஸில் பாபின் போடுறது எப்படின்றத பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து பவர் மிஷினில் தவறாக பாபின் போடுறாங்க. இந்த பாபின் கேஸில் பாபின் எப்படி நான் போட்டு அதை நான் ஃபிக்ஸ் பண்ணுறன்றதை உங்களுக்கு நான் தெளிவாக சொல்ல போகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாபின் இருக்குது. பவர் மிஷினோட பாபின் கேஸ் இங்கே வச்சுருக்கேன். நான் பாபின் வந்து இன்சர்ட் பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கேஸில் ஒரே ஒரு இடத்துல மட்டும் கட்டிங் கொடுத்துருப்பாங்க. இதுதான் இந்த நூல் வரத்துக்கான கட்டிங். இந்த நூல் வரத்துக்கான இடத்துல வந்த பிறகு பார்த்திங்கன்னா இந்த லீஃப்குள்ளே வரணும். லீஃப்குள்ளே வந்த பிறகு பார்த்திங்கன்னா நிறைய பேர் எடுத்து அப்படியே ஃபிக்ஸ் பண்ணுறீங்க. அப்படி ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது, அது ரொம்ப தவறு. இந்த லீஃப்குள்ளே போட்ட பிறகு இந்த நூலை வந்து நீங்கள் ஃப்ரண்ட் சைடில் இப்படி இழுத்து செக் பண்ணுங்கள். செக் பண்ண போட்டால் தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக தைக்கும். நிறைய பேர் வந்து இங்கே போட்டு இன்சர்ட் பண்ணுவீங்க. இந்த லாக் வந்து பார்த்திங்கன்னா இந்த லீஃப்குள்ளேயே வந்து இந்த நூல் நல்லா ஸ்டெக் ஆகிடும். அப்போ வந்து வராது, த்ரெட் கட் ஆகும். நிறைய பேர் வந்து ரொம்பவே கோவப்படுவீங்க. அதனால் வந்து எப்பயுமே போட்ட பிறகு வந்து பார்த்திங்கன்னா இப்படி இழுத்து பார்த்துங்க. இந்த பவர் மிஷினை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு லாக் வந்து இதுதான் லாக். இது நீங்கள் உட்காந்து தச்சு பார்க்கும்போது இப்படி செட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு லாக் சவுண்டோட கேட்கும். சவுண்ட் கேட்டுச்சுன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக லாக் ஆச்சுன்னு அர்த்தம். இப்போ நான் வந்து மிஷினை சாய்ச்சி அதை எப்படி லாக் பண்ணுறது உங்களுக்கு நான் தெளிவாக காட்டுறேன் இந்த வீடியோவில் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நான் மிஷினை வந்து சாய்ச்சிக்கிறேன். பவர் மிஷினை பொறுத்த வரைக்கும் மிஷினை சாய்ச்சாலே ஆட்டோமேட்டிக்காகவே எரர் காட்டிடும். உங்களுக்கு எரர் 8 காட்டும். நான் டிஸ்பிளேவை காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து நான் மிஷினை சாய்ச்சிட்டேன், எரர் காட்டுது, எரர் 8 காட்டுதா. இப்போ வந்து நான் பாபின் கேஸை வந்து நான் வந்து வீல்ஸ் ரொட்டேட் பண்ணி உங்களுக்கு அந்த லாக் எப்படி வருதுன்றதை நான் காட்ட போகிறேன். இப்போ உங்களுக்கு ரொம்ப ஓரளவுக்கு நல்லா தெளிவாகவே தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து லாக். அந்த கட்டிங் கொடுத்துருப்பாங்க. பாபின் கேஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கட்டிங் இருக்கும். ரொம்ப கஷ்டப்படுறவங்க என்ன பண்ணுவீங்கன்னா நீங்கள் மிஷினை இந்த மாதிரி சாய்ச்சிட்டே பாபின் கேஸை வந்து நீங்கள் தெளிவாகவே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 4-5 தடவை நீங்கள் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் பார்க்காமலே போடுற மாதிரி வந்துடும். அதனால் நீங்கள் மிஷினை சாய்ச்சே இந்தமாரி பாபின் கேஸ் ஃபிக்ஸ் பண்ணுறது புதுசாக தைக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நான் மிஷினை இப்போ சாய்ச்சிட்டேன். இந்த லாக் இருக்குது. ஜஸ்ட் இந்த லாக்கை வந்து பார்த்திங்கன்னா நான் வச்சுட்டேன். எல்லாருமே இப்படி வச்சுட்ட பிறகு இதை லாக் அழுத்தலாம் மாட்டாங்க, அப்படியே தைக்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா பாபின் கேஸ் உள்ளே போச்சுன்னு நினைப்பாங்க. அப்படி இல்லை, பாபின் கேஸ் வெளியே தான் இருக்குது. இப்போ அந்த லாக் இடத்துல நான் வந்து ப்ரெஸ் பண்ணுறேன். இப்போ பாபின் கேஸ் உள்ளே போயிடுச்சு, அந்த இடத்துல லாக் ஆகிடுச்சு, சவுண்ட் கேட்குது. இப்படி சவுண்ட் கேட்டால் மட்டும்தான் பாபின் கேஸ் கரெக்டாக லாக் ஆச்சுன்னு அர்த்தம். இந்த பவர் மிஷினில் எந்த மாடலாக இருந்தாலும் சரி இதுதான் மெத்தட் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம பாபின் கேஸ் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. நான் இப்போ வந்து மிஷினை வந்து சாய்க்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த எரர் வராது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இது சென்சார் கொடுத்துருப்பாங்க, நல்லாவே இருக்குது. இப்போ அடுத்ததாக கீழே இருக்க நூலை மேலே எடுத்துகிட்டு வர போகிறோம் நம்ம பாபின் கேஸில். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதை நான் ப்ரெஸ் பண்ணி ஒரு தடவை அப் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ உங்களுக்கே தெளிவாக தெரியும். கீழே இருக்கக்கூடிய நூலை எடுத்துகிட்டு வந்த பிறகு நிறைய பேர் அப்படியே தைக்கிறீங்க. அப்படி தைக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து மெத்தடே வந்து பார்த்திங்கன்னா நூல் இந்த மாதிரி 2 நூலையும் இழுத்துக்கணும். இழுத்த பிறகு இந்த 2 நூலையும் கைடோட பேக் சைடில் விட்டுறணும். இதுதான் ரொம்ப வந்து ஃபஸ்ட்டு வந்து தைக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இதுதான் பண்ணணும்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் கிளாத் வைக்க போகிறேன். இப்போ வந்து நான் கிளாத் வச்சு டவுன் பண்ணிட்டேன். உங்களுக்கு வந்து இதில் 2 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. 2 ஆப்ஷன்ஸ் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தொடத்தட்டின்னு சொல்லுவோம், நீல் லிஃப்டர். அதாவது நம்ம கால்லேயே தள்ளிக்கலாம். எதுக்காகனா நம்ம தச்சிட்டே இருக்கும்போது பாதியில் ரொட்டேட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக பேக் சைடில் கை போகிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால் நம்ம தொடையிலேயே திருப்பிக்கலாம். அதை நான் எப்படின்னு வந்து ப்ரெஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதுதான் நீல் லிஃப்டர். இப்போ நான் வந்து இதை ப்ரெஸ் பண்ணுறேன். உங்களுக்கு மேலே தெரியும் அப் ஆகி டவுன் ஆகும், அப் ஆகி டவுன் ஆகும். 2 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு மிஷினோட பேக் சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அப் ஆகி டவுன் ஆகிற மாதிரி இங்கேயும் ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க, கீழேயும் கொடுத்துருப்பாங்க. இது 2மே வந்து யூஸ் பண்ணிக்கலாம், யூஸ்ஃபுல் தான். இப்போ வந்து நான் உங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணி காட்டுறேன். இப்போ வந்து நான் ப்ரெஸ் பண்ணிகிட்ருக்கேன். மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா லோ ஸ்பீட், அதாவது ஸ்டார்டிங் 500 இருக்குது. இப்போ வந்து நான் ஒரு 1500 வைக்கிறேன். ஸ்பீடு வந்து எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். 1500 வச்சுருக்கேன். 1500 வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடு வந்து இந்த அளவுக்கு போகுது. ஒரு 2000 வைக்கிறேன். 2000 வச்சுட்டேன். இப்போ வந்து ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வருது. இப்போ வந்து நான் ஃபுல் ஸ்பீடு வச்சு காட்டுறேன். 3700 ஃபுல் ஸ்பீடு வச்சுட்டேன். இப்போ இதோட ஸ்பீடை பார்க்கலாம். ஸ்டிச்சஸை வந்து இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். ஸ்டிச்சஸோட ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. பேக் சைடும் ஃப்ரண்ட் சைடும் சேம் நல்லாவே இருக்குது. ஸ்டிச்சஸோட பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் 2ல் வச்சுருக்கேன். உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அது நீங்கள் வச்சுக்கலாம். 2.5, 3.5 அந்த மாதிரி வந்து நீங்கள் வச்சுக்கலாம். அது உங்களோட விருப்பம். இப்போ இந்த மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நான் எல்லாமே சொல்லிட்டேன். இன்னும் 2-3 ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதை நான் சொல்கிறேன் பாருங்கள். அது ரொம்ப முக்கியமானது. இது வந்து குறுக்கடித்துக்கான ஆப்ஷன். இதை வந்து எல்லாருமே பாதி ப்ரெஸ் பண்ணுறாங்க தைக்கும் போது. அப்படியே பாதி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பேக் பைட் ஃப்ரண்ட் வரவே வராது. இப்போ வந்து நான் எப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். டவுன் பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் ப்ரெஸ் பண்ணுறேன். நிறைய பேர் பாதி டவுன் பண்ணுறீங்க. இதை வந்து பாதி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து போகவே போகாது. ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து பேக் போயிட்டு ஃப்ரண்ட் வரும். இப்போ நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ரொட்டேட் பண்ணி உங்களுக்கே தெரியும் அழகாக டேகாக போட்டிருக்கு. டபுள் தையல் வந்து அழகாக போட்டிருக்கு. இதை வந்து ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வந்து ஃபங்க்ஷனாலிட்டி இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிஷினோட என்னென்ன ஐட்டம்ஸ் கொடுத்துருக்காங்க, இதோட ஆயில் மெஷர்மெண்ட் ஊற்றணும், எவ்வளோ ஊற்றணுன்றதை வந்து நான் தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து நான் மிஷினை வந்து சாய்ச்சிட்டேன். மிஷினோட டேங்க் இதுதான் வந்து நம்ம ஆயில் ஊற்றுறதுக்கான இடம் மிஷினுக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹை லோ 2 கொடுத்துருப்பாங்க. இதுதான் மிஷினோட ஆயிலோட மெஷர்மெண்ட். இப்போ மிஷினோட ஒரிஜினல் ஆயில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 800 ml கொடுத்துருப்பாங்க. இந்த கேனில் ஊற்றுற இந்த கேனுக்கு இருக்கக்கூடிய ஆயில் வந்து பார்த்திங்கன்னா ஹைக்கும் லோவுக்கும் நடுவில் தான் வரும். உங்களுக்கு நீங்கள் நிறைய வீட்டில் வந்து நிறைய மாடல் வச்சுருக்கீங்க. ஆயில் மாற்றுறது எப்படி சார், நிறைய கமெண்ட்டில் எனக்கு கேட்டுட்ருக்கீங்க. அதை நான் எப்படின்றத நான் தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள். இப்போ ஹை லோ கொடுத்துருக்காங்க. இந்த ஹைக்கும் லோவுக்கும் நடுவில் தான் எப்பயுமே ஆயில் வரணும். ஹைக்கு மேலே ஆயில் போயிடுச்சுன்னா என்ன ஆகும்னு சொல்கிறோம் பாருங்கள். நீங்கள் தைக்கிற துணியில் வர ஆரம்பிச்சிடும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்டர் ஆயில் வாங்கி இதில் அப்படியே ஊற்றிடுறீங்க. டேங்க் ஃபுல்லாக ரொம்பலாம் நிறைய பேர் ஊற்றிட்டுருக்காங்க இன்னமும். அந்தமாரி ஊற்றுறதுனால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு துணியில் வர ஆரம்பிச்சிடும். ஆனால் மிஷினில் ஃபால்ட்டுன்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. ஆயிலோட மெஷர்மெண்ட் அதிகமாகிடுச்சுன்னா அது ஓவராக இந்த பம்ப் இருக்குது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆயில் பம்ப் இதான் இழுத்து கொடுக்குது. இது ஓவராக சர்க்குலேஷன் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இந்த நீடில் பார் வழியாக உங்களுக்கு வரும். அப்படி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா தைக்கிற நீடில் பார் வழியாகவும் வரும். நீங்கள் பாபின் கேஸ் ஃபிக்ஸ் பண்ணுற அந்த ஷெட்டில் இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகமாக வந்து ஆயில் வரவே சான்சஸ் நிறையவே இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஹைக்கும் லோவுக்கும் நடுவிலே வந்து ஆயில் மெயின்டைன் பண்ணுங்கள். இதில் முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா ஆயிலில் வந்து அதாவது டேங்க்கில் இருக்க ஆயிலை எப்படி சார் எடுக்கிறதுன்றதை நிறைய பேர் டவுட் வந்து இருக்குது. அதை எப்படின்னு நான் தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள். இங்கே வந்து ஒரு மேக்னெட் கொடுத்துருப்பாங்க. இந்த மேக்னெட் எதுக்குன்னா ஃபஸ்ட்டு உள்ளே எதனா ஒரு நீடிலோ இல்லை வேறு எதனா ஸ்க்ரூ வந்து கழண்டு விழுந்துச்சுன்னா இந்த மேக்னெட்டில் வந்து ஒட்டிக்கும். இந்த மேக்னெட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை வந்து கவனமாக பார்த்துக்குங்க. இந்த டேங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மைனஸ் ஸ்க்ரூ ஒன்று கொடுத்துருப்பாங்க. இந்த மைனஸ் ஸ்க்ரூ தான் நம்ம லூஸ் பண்ணிவிட்டு கீழே வந்து கேன் பிடிச்சி ஆயில் எடுக்கிறதுக்கான ப்ராப்பரான மிஷினோட இது.
ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வர கஸ்டமர்கிட்ட நாங்கள் என்ன சொல்கிறோன்னா இந்த ஸ்க்ரூவை வந்து யூஸ் பண்ணாதீங்க. எதுக்காக சொல்கிறேன்னா அலுமினியத்தில் சரி நிறைய லேடிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ராங் மரம் ஏற்றிடுவாங்க. அலுமினியத்தில் ராங் மரம் ஏற்றினா தெரியவே தெரியாது, அது பாட்டு ஏறிக்கிட்டே இருக்கும். அப்புறம் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே கீழே வந்து டேங்க்கில் ஆயில் சொட்ட ஆரம்பிச்சிடும். அந்தமாரி வந்து பண்ணாதீங்க. இந்த ஸ்க்ரூவை வந்து தயவு செஞ்சு லூஸ் பண்ணாதீங்க. அதுக்கு பதிலாக என்ன பண்ணுங்கன்னா ஃபேன்டி ஸ்டோரில் போய்ட்டு ஒரு 5 ரூபா ஸ்பாஞ்ச் வாங்கி நீங்கள் எல்லாமே புளிஞ்சு எடுத்துகிட்டு டேங்க்கை ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நியூ ஆயில் ஊற்றுறது என்னை பொறுத்த வரைக்கும் நான் பெட்டர்னு சொல்லுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சிங்கரில் வந்து நம்ம எல்லாமே சொல்லி முடிச்சிட்டோம். இப்போ இதுக்கான கிட் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்றதை நம்ம வந்து பார்க்கலாம் வாங்க. இதோட கிட்டு சிங்கரில் வந்து பார்த்திங்கன்னா கிட் என்ன கொடுத்துருக்காங்க வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 3 வகையான ஸ்க்ரூ டிரைவர் கொடுத்துருக்காங்க. பெருசு கொடுத்துருக்காங்க, அதோட சின்னது கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்கெட் நீடில் கொடுத்துருக்காங்க. இதில் மொத்தம் 3 நீடில் இருக்குது. நீடில் என்ன சைஸ் யூஸ் பண்ணணும், நீடில் என்ன மாதிரி நீடில் இருக்குன்றதையும் போட்டிருக்காங்க. டிபி கிராஸ் 1 கொடுத்துருக்காங்க, 14 சைஸ் கொடுத்துருக்காங்க, 16 சைஸ், 18 சைஸ், இந்த 3மே யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் பாபின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 3 பாபின்ஸ் ஆல்ரெடி நம்ம ஒன்று போட்டு தச்சுருக்கோம். எக்ஸ்ட்ராவாக 2 பாபின்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிஷினோட கவர் கொடுத்துருப்பாங்க. சிங்கர் கவர் பிரிண்டிங்லேயே வரும், சிங்கர் நேமோட பிரிண்டிங்லேயே வரும். சூப்பராகவே இருக்குது கவர் வந்து பார்த்திங்கன்னா. நான் ஓப்பன் பண்ணியே காட்டுறேன் பாருங்கள். கவர் வந்து பார்த்திங்கன்னா சீலோட நல்லாவே கொடுத்துருக்குங்க. ரொம்ப சூப்பராகவே இருக்குது கவர், நைஸாக இருக்குது, டஸ்ட்டு படியாமல் இருக்கும். நீங்கள் தச்சு முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி இதை போட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணுறது மிஷினுக்கு ரொம்பவே நல்லது. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மிஷினோட கேட்லாக்லாம் கொடுத்துருப்பாங்க. மிஷினோட எரர் கோட், அதாவது மிஷினில் என்ன ப்ராப்ளம் ஆனால் என்ன பண்ணணும் அப்படின்றதுக்கான எரர் கோடு வந்து இதில் வந்து எல்லாமே வந்து மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் நல்லாவே பார்க்கலாம் வீடியோவில். ஒரு எரருக்கும் வந்து பார்த்திங்கன்னா சப்போஸ் ஒரு நூல் வந்து த்ரெட் மாட்டிச்சுன்னா அது எதனால் மாட்டிச்சு, மோட்ரு ப்ராப்ளமா இல்லை வேறு எதனா ப்ராப்ளமான்றதை வந்து தெளிவாகவே இதில் போட்டிருக்கான். இதில் முக்கியமாக நான் சொல்லக்கூடியது என்னென்னா எங்களுக்கு வர கஸ்டமர் அதுக்கப்புறம் எங்கள்கிட்ட மிஷின் வாங்குவங்க எல்லாருக்குமே நாங்கள் ஒன்று சொல்கிறோம். இந்த மிஷினுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வாரண்ட்டி கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா லைட்டுக்கும் சரி போர்டுக்கும் சரி 1 இயர் வாரண்ட்டி கொடுக்குறோம். உங்களுக்கு நம்பி எங்கள்கிட்ட நீங்கள் வாங்கலாம். எதுவாக இருந்தாலும் ஃபுல் சப்போர்ட் வந்து பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். இந்த மிஷினில் வந்து நான் எல்லாமே சொல்லி முடிச்சிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மிஷின் வேணும்னா கீழே எங்கள் கான்டாக்ட் நம்பர் இருக்கும், அந்த கான்டாக்ட் நம்பரில் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். மிஷின் நாங்கள் வந்து டெலிவரி பண்ணுறோம். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.